குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பாயிண்ட் ஸ்டார்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாடியூலில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா மெஷின்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். போன மாடியூலில் நம்ம டிசி மோட்டார் பற்றி பார்த்தோம். டிசி மோட்டர்னால் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம். அது வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றுற ஒரு டிவைஸ் அப்படிங்கிறது பார்த்தோம். அடுத்து பிரின்சிபல் ஆஃப் டிசி மோட்டார் பார்த்தோம். பிரின்சிபல் ஆஃப் டிசி மோட்டார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபோர்ஸ் ஆன கரண்ட் கேரிங் கண்டக்டர் இன் அ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஒரு மின் கடத்தியை வச்சு அந்த கடத்தியில் மின்சாரத்தை பாய்ச்சிறப்ப நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விசை வரும், அப்படி ஒரு ஃபோர்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பார்த்தோம். அடுத்து டைப்ஸ் ஆஃப் டிசி மோட்டார் பார்த்தோம். சீரீஸ் மோட்டரு, சண்ட் மோட்டரு, காம்பவுண்ட் மோட்டார் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். கடைசியாக சண்ட் மோட்டரை எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு தொடங்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு மோட்டரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் ஸ்டார்டர். என்ன சார் மோட்டரை ஸ்டார்ட் பண்ணால் சுவிட்சை போட்டால் ஸ்டார்ட் ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நீங்கள் ஃபுல் வோல்டேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மோட்டர் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான கரண்ட்டை இழுக்கும். இந்த அதிகமான கரண்ட்னால என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட ஆர்மச்சூரில் இருக்க கண்டக்டர்ஸ் இருக்குது இல்லையா, கண்டக்டர்ஸ்னால் என்னது, அந்த ஒயர் சுற்றி வச்சுருந்தோம்ல காப்பர் ஒயரு, அந்த காப்பர் ஒயர் வந்து அளவுக்கு அதிகமாக ஹீட் ஆகும். அதுக்கப்புறம் லாஸ்ட் அந்த காமுட்டேட்டர் ப்ரெஷ் இருக்குது இல்லையா, அதில் வந்து பயங்கரமாக ஸ்பார்க் ஆகும். லைனில் அதிகமான ட்ராப் வரும். சம்டைம்ஸ் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா வைண்டிங் பேர்ன் ஆகிறதுக்கு, எரிஞ்சு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டார்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டார்டர் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நமக்கு வர்ற அதிகப்படியான கரண்ட்டை குறைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டார்டர் யூஸ் பண்ணுறோம். எப்படி குறைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா, மின்தடை அப்படின்னு சொல்லி அதிகமான மின்னோட்டத்தை குறைக்கணும்னா அங்கே நான் மின்தடை கொடுக்கணும். இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா அந்த மின்தடையை நீங்கள் என்ன பண்ணிக்கிற முடியும் அப்படின்னா மாற்றிக்கிற முடியும். ஆர்மச்சூருக்கு தொடர் இணைப்பில் இந்த வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ரெசிஸ்டன்ஸை குறைச்சிக்கிட்டே வருவோம். மோட்ரு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடாக ஆரம்பிக்கும். மோட்டர் வந்து எனக்கு என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னா சேஃபாக ஆன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 3 பாயிண்ட் ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 பாயிண்ட் அப்படின்னா என்ன, 3 அப்படின்னா 3, பாயிண்ட் அப்படின்னா புள்ளி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்கே எதுக்கு இதை 3 பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதில் எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும், இங்கே எஃப் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும், இங்கே ஏ அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். 3 இணைப்பு இருக்கிறதுனால இதை 3 பாயிண்ட் ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல் அப்படிங்கிறது எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்ளை லைன் இருக்குது இல்லையா, இன்புட் சப்ளை லைன், அது இதில் வர்றதுனால இதை எல் அப்படின்னு சொல்கிறாங்க. எஃப் அப்படிங்கிற இங்கே இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா ஃபீல்டு வைண்டிங்கோட கனெக்ட் ஆகிருக்கிறதுனால இதுக்கு எஃப் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த இது ஃபீல்டு வைண்டிங். ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆர்மச்சூர் கூட கனெக்ட் ஆகிருக்கிறதுனால இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான பார்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறத வந்து ஓவர்லோட் ரிலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவர்லோட்னால் என்னது, ஒரு மோட்டருக்கு இவ்வளோ தான் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். அதை தாண்டி நான் அதிகமான வேலை கொடுத்தேன் அப்படின்னா மோட்ரு வந்து புகஞ்சு போயிடும். எனக்கு தெரியாமலே நான் அதிகமான வேலை கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா அந்த டயத்தில் இது என்ன பண்ணும் அப்படின்னா மோட்டரை ஆஃப் பண்ணிடும். மோட்ரு ஆஃப் ஆனதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், மோட்ரு அதிக லோடில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இங்கே இருக்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ வோல்ட் காயில் அப்படின்னு சொல்லுவாங்க. நோ வோல்ட் காயில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நோ வோல்ட்டுனா என்னது, சப்ளை இல்லை, வோல்டேஜ் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஹேண்டில் என்ன பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் ஸ்டார்டிங்கில் இது பண்ணணும். யோசிச்சு பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஹேண்டிலை கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் இது இதே இடத்துல இருந்துகிட்ருக்கு. எனக்கு பவர் கட் ஆயிடுச்சு. பவர் கட் ஆகிட்டு மறுபடியும் வந்துச்சுன்னா எனக்கு என்ன ப்ராப்ளம் வரும், ரெசிஸ்டன்ஸ் எதுவுமே கட் ஆகிருக்காது, மறுபடியும் எனக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா புகஞ்சிரும். ஸோ பவர் கட் ஆச்சு அப்படின்னா ஹேண்டில் வந்து மறுபடியும் பின்னாடி போயிடணும். அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த நோ வோல்ட் ரிலீஸ் வச்சுருப்பாங்க. கீழே இந்த இடத்துல ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். இந்த ஸ்ப்ரிங் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த நோ வோல்ட் காயிலில் இருக்க இது வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னட், மின்காந்தம். ஸோ
ஸோ எனக்கு என்ன இருக்குன்னா மின்னோட்டம் இருந்துச்சுன்னா இது காந்தமாக இருக்கும், இதை பிடிச்சி இழுத்து வைக்கும். இல்லை அப்படின்னா இந்த ஸ்ப்ரிங் இதை பின்னாடி தள்ளி விட்ரும். இந்த ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேண்டிலில் இந்த இடத்துல ஒரு சின்ன இரும்பு பீஸ் வச்சுருப்பாங்க, அதை தான் இது என்ன பண்ணுன்னா இழுத்து வச்சுருக்கோம். ஸோ இது பிடிச்சிட்டு இருக்கிறப்ப இந்த ஸ்ப்ரிங் இதை பின்னாடி தள்ளிகிட்டே இருக்கும். இதில் காந்த சக்தி இருக்க வரைக்கும் இது என்ன பண்ணுன்னா இந்த ஸ்ப்ரிங்கால் இதை பின்னாடி கொண்டு வர முடியாது. இது காந்த சக்தியை இழந்த உடனே எனக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் இதை பின்னாடி தள்ளி விட்டுரும். இந்த ஹேண்டிலோட டாப் எண்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இது இதில் டச் ஆகும். R1 R2 R3 R4 R5ன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த பொசிஷனில் வைக்கும் போது எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ரெசிஸ்டன்ஸும் சர்க்கியூட்டில் சேர்ந்துருக்கும். அப்போ ரெசிஸ்டன்ஸ் எனக்கு ஜாஸ்தியாக இருக்கும், ஸோ கரண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அடுத்து நான் இதை என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துக்கு ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு கொண்டு வரும்போது இதுக்கு வெளியே போயிடும், இது கட்டாயி வெளியே போயிடும். இது மட்டும் எனக்கு என்ன இருக்கும் அப்படின்னா உள்ளே இருக்கும். ஸோ அடுத்து அப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர எனக்கு என்ன ஆகுனா ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சிட்டே வரும். லாஸ்ட் இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு என்ன ஆயிரும்னா எல்லா ரெசிஸ்டன்ஸும் கனெக்ட் ஆகி அதுக்குள்ளே எனக்கு மோட்ரு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நான் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா என் மோட்டருக்கு ஃபுல் வோல்டேஜ் கொடுத்துடலாம். இது இந்த இடத்துல இருக்கிறப்ப எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய நோ வோல்ட் ரிலீஸ் வந்து இந்த நோ வோல்ட் ரிலீஸுங்கிற மின்காந்தம் வந்து இந்த இரும்பை பிடிச்சி ஹேண்டில் அதே இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்கோம். எப்போ எனக்கு இங்கே சப்ளை கட் ஆகுதோ அப்போ இது வந்து என்ன ஆயிரும்னா மறுபடியும் காந்த சக்தியை இழந்துடும். ஸோ இதை இழுத்து இந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறதுனால இந்த ஸ்ப்ரிங் என்ன பண்ணிடும்னா இதை பின்னாடி தள்ளி விட்டுரும். இதுதான் 3 பாயிண்ட் ஸ்டார்டரோட ஒர்க்கிங்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்ளை வந்து ஆன் ஆகுறப்ப ஹேண்டில் வந்து என்ன இருக்கும்னா ஆஃப் பொசிஷனில் இருக்கும். அதுக்கப்புறம் இதை நான் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஆரோ மார்க்கில் இப்படி மூவ் பண்ணி இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். நான் கொண்டு வர்றப்ப எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரும்போது எல்லா ரெசிஸ்டன்ஸும் கட் ஆகி எனக்கு என்ன ஆக ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் வோல்டேஜும் எனக்கு மோட்டருக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் நான் அதிக ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து ரெசிஸ்டன்ஸை குறைச்சிக்கிட்டே வர்றேன் அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லி பேர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோ வோல்ட் ரிலீஸ் காயில் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோ மேக்னட். இதுக்கான சக்தி வந்து எதிலிருந்து கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சப்ளைலேருந்து கிடைக்கிது. எனக்கு எப்போவாவது வந்து இந்த எலக்ட்ரோ மேக்னெட் வந்து சக்தியை இழந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து எனக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து ஆஃப் பொசிஷனுக்கு போயிடும். ஸோ மோட்ரு சடனாக ஆக்சிடெண்ட்டாக ஆஃப் ஆகுது அப்படின்னா கூட மறுபடியும் அது பழைய நிலைமைக்கு போய் தான் நம்ம தான் ஆன் பண்ணி கொண்டு வரணும். ஸோ எப்போவும் மோட்டர் வந்து சேஃபாக இருக்குங்கிறத இது உறுதிப்படுத்துது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர்லோட் ரிலே அப்படின்னு சொல்லிட்டு, ஓவர்லோட் ரிலேனா நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லையா, இதுதான் ஓவர்லோட் ரிலே. கரண்ட் அதிகமாச்சுன்னா இந்த காந்தத்தோட சக்தி அதிகமாகும். நார்மல் டயத்தில் இதால் என்ன பண்ண முடியாதுன்னா இந்த கீழே இருக்க லிவரை வந்து இழுக்க முடியாது. ஸோ நார்மல் டயத்தில் இதால் இந்த கீழே இருக்க லிவரை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா இழுக்க முடியாது. ஆனால் நான் லோடு அதிகமாக்கும் போது இந்த காந்தத்தோட சக்தி வந்து அதிகமாகும். இந்த காந்தத்தோட சக்தி அதிகமாகும் போது இதால் ஈஸியாக இதை மேலே தூக்க முடியும். மேலே தூக்குறப்ப இது என்ன பண்ணுன்னா இந்த 2 வயரையும் டச் பண்ணும். டச் பண்ணுறப்ப எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நோ வோல்ட் ரிலீஸுக்கு போகிற கரண்ட்டை கட் பண்ணி விடும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இதுக்கு கரண்ட்டு போகலன்னா ஹேண்டில் பழைய நிலைமைக்கு வந்து ஆஃப் கண்டிஷனுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதே தான் இங்கேயும் நடக்க போகுது. ஸோ ஓவர்லோட் ரிலீஸ் என்ன பண்ணுன்னா நோ வோல்ட் ரிலீஸுக்கு போகிற கரண்ட்டை கட் பண்ணும். கரண்ட்டை கட் பண்ணி எனக்கு என்ன ஆயிரும்னா மோட்டர் சேஃபாக ஆஃப் ஆயிடும். ஸோ இதில் என்ன பார்த்துருக்கோன்னா எதுக்கு டிசி மோட்டர் ஸ்டார்டர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதிகமான கரண்ட்னால் என்னோடய மோட்டர் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்டார்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது இதோட ஒர்க்கிங்கில் நோ வோல்ட் ரிலீஸ்னால் என்ன, ஓவர்லோட் ரிலீஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இதுதான் டிசி மோட்டரோட ஒர்க்கிங். ஓகேவா? ஸோ இந்த ஸ்டார்டரோட ஒர்க்கிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. தேங்க்யூ.